உங்களுக்கு நீங்கள் பஸ்ஸுக்குள்ளே உட்காந்துட்ருக்கலாம், கூட்டமாக இருக்கும், எப்படி இரும்புவீங்க? ஒன்று உங்களுக்கு இடது கையை தயவுசெய்து அப்படி தூக்கிடுங்க, இடது கை. ஏன்னா வலது கை பழக்கம் தான் நமக்கு நிறைய பேர்த்துக்கு உண்டு. அதனால தான் இந்த இடது கை சொல்கிறேன். இந்த இடது கையை அப்படி தூக்குங்க. அப்புறம் உங்கள் கழுத்தை கொஞ்சம் கீழே குனிங்க. இந்த கை இப்படி கொண்டு வாங்க. அப்படின்னு பண்ணும்போது நீங்கள் இரும்புறது உங்களுடைய அக்கிளுக்குள்ளே, அந்த ஆக்சிலாக்குள்ளவே போய் நிற்கும். ஸோ உங்கள் மேலேயே நீங்கள் இருமிக்கிறீங்க அப்படி. ஸோ இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது. நீங்கள் இருமுந்த இங்கேயோடு நின்று போகுது. ஸோ யாரும் இந்த இடத்த தொட்டு போகிறதில்ல. எனவே நீங்கள் இருமுந்தெல்லாம் அந்த கிருமியெல்லாம் உங்கள் மேலேயே உங்களுக்குள்ளே அடைக்கலம் ஆகிடுது. அதனால் வெளியில் பரவுற வாய்ப்பை ரொம்ப குறைக்கலாம். இதுதான் பாதுகாப்பாக இருமல் முறை.